ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சப்வே சஃபர் தான் விளையாட போகிறோம். நிறைய ஸ்கோர் எடுத்து செம்மையாக விளையாடலாம். இது வந்து ஒரு ஹாரர் தீம் கேம் தான். இது நார்மல் சப்வே சஃபர் இல்லை. நம்ம டபுள் டேப் பண்ணால் நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கேட்டிங் போர்டு கிடைக்கும். பட் நம்ம எப்போ நம்மளுக்கு ஏதாவது இடிக்க வருதோ அப்போ வந்து நம்ம வந்து ஸ்கேட்டிங் போர்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போயே யூஸ் பண்ணனா அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். ஓகே, லெட்டர் எம் கிடச்சிடுச்சு. மெக்சிகோ நேமுக்கு வந்து லெட்டர் எம் கிடச்சிடுச்சு. ஓகே, அவுட் ஆகிட்டோம். இது வந்து என்னுடைய ஸ்கோரே கிடையாது, நியூ ஹை ஸ்கோரு. இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், அதனால நம்மளுக்கு நியூ ஹை ஸ்கோர் 914. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு ரவுண்ட் விளையாடலாம். இந்த ரவுண்டாச்சும் நல்லா விளையாடணும். ஆக்சுவலி அந்த ரவுண்ட் நான் ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ணாததுனால அப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ரவுண்ட் நல்லா விளையாடணும். உங்களுக்கு வந்து அடுத்த கேம், அதாவது வந்து நெக்ஸ்ட் கேம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கரெக்டாக ஒரு 10 கமெண்ட் வந்துடுச்சுன்னா போதும். எனக்கு 10 கமெண்ட் வந்தால் நான் வந்து நெக்ஸ்ட் கேம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் வரணும். எனக்கு ஒரு 20 கமெண்ட் வந்துடுச்சுன்னா போதும். எனக்கு ஒரு 20 கமெண்ட் வந்துடுச்சுன்னா நான் வந்து இதே மாதிரி தும் சஹூரோடைய சப்வே சஃபர் இருக்குது, அந்த கேம் விளையாடி காமிப்பேன் உங்களுக்கு. அது நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக ஹாரர் தீமில். அது உங்களுக்கு விளையாடி காமிப்பேன். அது வேணும்னா சொல்லுங்கள். ஓகே, ஈ கிடச்சிடுச்சு. மெக்சிகோக்கு கிடச்சிடுச்சு. எப்பயுமே நம்ம அந்த காயின்ஸை இது பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து எப்பயுமே வந்து முதல்ல சேஃப்டியை தான் பார்க்கணுமே தவிர காயின்ஸ் கூட நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். பட் சேஃப்டி ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளுக்கு காயின்ஸ் கூட தேவையில்லை, நம்ம சேஃப்டியை முதல்ல பார்த்துக்கலாம். ஓகே, நம்மளுக்கு எக்ஸ் கிடச்சிருச்சு. மெக்சிகோக்கு நம்ம ஒரு வேர்டை மட்டும் கண்டுபிடிச்சிட்டா போதும். ஓகே, ஹை ஸ்கோர் போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து 914 தான் ஹை ஸ்கோர் எடுத்திருக்கோம். அதை விட இந்த வாட்டி நிறைய எடுத்துட்டோம். நம்ம ஐயை மிஸ் பண்ணிட்டோம் காய்ஸ். பரவாயில்ல, விடுங்க. நம்ம ஐயை வந்து நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு ரவுண்டில் நம்மளுக்கு வரும். இப்போ லைட்டாக ஃபாஸ்ட்டாக போகுது. நம்ம இந்த ஃபாஸ்ட்டாக போகிற டைமில் டபுள் டேப் பண்ணால் நம்மளுக்கு ஐ வந்துடுச்சு. நம்ம ஓகே, டபுள் டேப் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து ஸ்கேட்டிங் போர்டு வந்து நம்மளை காப்பாற்றிடுச்சு. இதுக்கப்புறம் நம்மளால் ஸ்கேட்டிங் போர்டு யூஸ் பண்ண முடியாது. பட் அந்த ஒரு நிமிஷம் அது காப்பாற்றிச்சில்ல, அதுவே போதும். உங்களுக்காக நான் நிறைய கேம்ஸ் உங்களுக்காக நான் நிறைய பண்ணுறேன். ஓகே, கேம் இதா இல்லை நீங்களாம் எப்படிங்களா? ஓகே ஓகே